ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சமையல் சூப்பர். கரை மொறுமொறுன்ட்டு காரா பூந்தி எப்படி செய்யதான் பார்க்க போகிறோம். குழந்தைங்க வந்து கேட்டாங்கன்னா உடனுக்குடனே இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி தரலாங்க. ரொம்பவே சூப்பராக பர்ஃபெக்டாக வரும். பேக்கரி ஸ்டைல் என்ன அதோடவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கிட்டத்தட்ட 200 கிராம் அளவு இருக்குங்க. இப்போ இதை மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்க்குறேன். அரிசி மாவு சேர்க்கறதுனால அந்த கிறிஸ்பியாக நல்லா வரும். 1 கப் மாவுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் குறைவாக சமையல் சோடா, குக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா இந்த மாவு ஒன்றா சேரணும். நம்ம போட்ட இன்க்ரீடியன்ஸ்லாம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்ல தோசை மாவு பதத்துக்கு மாவு வந்து கலந்துக்கலாங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். அதனால் நான் வந்து தண்ணியினுடைய அளவு வந்து 250 ml எடுத்திருந்தேன். அது சரியாக இருந்தது. 200 கிராம் மாவுக்கு 250 ml பாருங்கள், சரியாக போச்சு. உங்களுக்கு தண்ணி தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த மாதிரி ஸ்மூத்தாக கலந்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ஸ்மூத்தாக ஆகிடுச்சு. நான் கரண்டியில் எடுத்து விட்டு காமிக்கிறேன். இந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம தோசை மாவு பதத்துக்கு இருந்தால் சரியாக இருக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்ததும் வால் முளைச்சிட்டு வந்துடும், எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். பாருங்கள், எல்லார் வீட்லேயும் பூந்தி கரண்டி இருக்காது இல்லைங்களா. நம்ம வீட்டில் இருக்கிற ஜெல்லி கரண்டி வச்சு ஈஸியாக இந்த கரா பூந்தி செஞ்சிடலாம். அதுதான் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாயை வச்சுருக்கேன். இதில் எண்ணெய் வந்து போதுமான அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் வந்து ஹை ஹீட்டில் வச்சு காய வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி கரண்டியில் ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றிட்டு மேலே இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி விட்டிங்கனாவே போதும். முத்து முத்தாக கீழே இறங்கிடும். பாருங்கள், ஒவ்வொரு பூந்தி எவ்வளோ சூப்பராக முத்து முத்தாக உடையாமல் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் சப்போஸ் மாவு வந்து கெட்டியாக ரொம்ப கெட்டியாக இருந்தாலையும் பூந்தி வந்து சரியாக வராதுங்க. அதே மாதிரி தண்ணியாக இருந்தாலும் தட்டையாக வந்துடும். ரொம்ப கெட்டியாக இருந்தாலையும் வால் முளைச்சிட்டு வந்துடும். அதனால் மிதமான கன்சிஸ்டன்சியில் கலந்துக்கோங்க. நான் காமிச்ச மாதிரி சேர்த்துட்டு இந்த மாதிரி 1 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஆயிலுடைய டெம்பரேச்சர் ரொம்ப முக்கியம். நம்ம ஒவ்வொரு முறை பொரிக்கும் போது ஆயில் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்திங்கன்னா தான் ஒரே மாதிரி காரா பூந்தி கடைசி வரைக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் ஏற்கனவே பூஸ்ட் மைசூர் பாக்கு எப்படி செய்யுதுன்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். 10 ரூபா பூஸ்ட்டு, அதுக்கப்புறம் இதே கடலை மாவு, கொஞ்சம் நெய், கொஞ்சம் ஆயில் இருந்தால் போதுங்க. ரொம்பவே பர்ஃபெக்டாக கடையில் விற்கிற மாதிரியே டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் தான் செஞ்சீங்கன்னு யாராலையும் நம்ப முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். இந்த வீடியோட லிங்க்கு இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். செக் பண்ணி பார்த்துட்டு செய்தும் பாருங்கள். இந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குது. எண்ணெய் சலசலப்பு அடங்கினதுக்கப்புறம் காரா பூந்தியை வெளியே எடுத்துடலாம். ஒரு டிஷ்யூ பேப்பரில் கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக முத்து முத்தாக கிறிஸ்பியாக வந்திருக்கு. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நல்ல பொறன்னு கிறிஸ்பி ஆகிடும். இப்போவே உங்களுக்கு எடுத்து போடும் போதே நல்ல சத்தம் வரும். பாருங்கள், ஒவ்வொரு முறையும் கரண்டி வந்து அடிப்பக்கத்தில் மட்டும் லைட்டாக தொடச்சிட்டு பொரிச்சிங்கன்னா தான் பூந்தி வந்து கீழே இறங்குறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. அதனால் ஒவ்வொரு டைமும் ஒரு கிளாத் வச்சோ இல்லை கையிலையோ நீங்கள் தொடச்சிட்டு இந்த மாதிரி சேம் இதே மெத்தடில் பொரிச்சிக்கோங்க. லைட்டாக தேய்ச்சிங்கனாவே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஒன்றை போல் வந்திருக்கு. இதே மெத்தட் ஃபாலோ பண்ணி ஒவ்வொரு பேட்சும் பொரிக்கும் போது ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம ஸ்வீட் பூந்தின்னா ஒரு 20 செகண்ட்ஸ்லேயே வெளியே எடுத்துருவோம். ஆனால் இது வந்து கிறிஸ்பி ஆகணும். அதனால் கலந்து விட்டு கிறிஸ்பியானது அந்த எண்ணெய் சில படங்கினதுக்கப்புறம் வெளியே எடுத்துருங்க. ஒவ்வொரு பேட்ச் பொரிச்சு எடுக்கும் 1 நிமிஷம் ஆகுங்க. டோட்டலாக நம்ம ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்தில் இந்த காரா பூந்தி ரெடி பண்ணிடலாம். இப்போ அடுத்ததாக இதுக்குள்ளே கொஞ்சோண்டு வேர்க்கடலை எடுத்துருக்கேன். அதையும் போட்டு பொரிச்சிக்கலாங்க. இந்த மாதிரி ஆயிலில் மிதமான தீயில் வச்சு பொரிச்சிக்கோங்க. வேர்க்கடலை மட்டும் ஒரு 2 நிமிஷம் ஆகும் பொரியறதுக்கு. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதும் வெளியே எடுத்துருங்க. ரொம்ப நேரம் இருக்க தேவையில்லை. இந்த அளவுக்கு ஆனதும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இது தனியாக. அடுத்ததாக ஒரு 20 முந்திரி எடுத்துருக்கேன். அதையும் இதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் சேர்த்துருக்கிற இன்க்ரீடியன்ஸில் உங்களுக்கு எது விருப்பமோ அதை சேர்த்துக்கலாங்க. இது இல்லாமல் கூட செய்யலாம், உங்களுடைய விருப்பம்தான். நட்ஸ் வந்து உங்களுக்கு விருப்பமான நட்ஸ்கள் நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு முந்திரி வறுப்பட்டதும் இதையும் தனியாக நம்ம வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கோம்ல அதே பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு 10லேருந்து 15 பூண்டு வந்து அம்மியில் தோலோடு இடித்து வச்சுருந்தேங்க. அதையும் சேர்த்துட்டு பாருங்கள், இந்த அளவு கலர் சேஞ்ச் ஆனதும் ஃப்ரை ஆனதும் இதையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துருக்கேன். அதையும் சேர்த்து பொரிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம இந்த காரா பூந்தியில் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த இன்க்ரீடியன்ஸு பூண்டு தோலோடு சேர்க்கும் போது அதனுடைய ஃப்ளேவர் அவ்வளோ சூப்பராக கமகமன் வாசனையாக இருக்கும். இப்போ பொரிச்ச காரா பூந்தியை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். கூடவே நம்ம வறுத்தோம் இல்லைங்களா, கருவேப்பிலை, பூண்டு,
அதுக்கப்புறம் வேர்க்கடலை, முந்திரி இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு காரம் தனி மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்க்குறேங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய்த்தூளும் சால்ட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் அது ஒரு தாராளமாக இருக்கிற பவுலில் மாற்றிட்டு நல்லா குலுக்கி விட்டிங்கனாவே நல்லா மிக்ஸ் ஆகிக்கும். அவ்வளோதான், சூப்பரான கரமுறக்க மொறுமொருன்ட்டு காரா பூந்தி ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே பர்ஃபெக்டாக வரும். இந்த ரெசிபி நீங்களும் மிஸ் பண்ணாமல் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சமையல் சூப்பர் சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.